உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான வெதரு. ஒரு 75லேருந்து 80 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்ட போகிறேன். நான் இருக்கிற இல்வர்சத்துலேருந்து பாரன், ஆமர்ஸ்போர்ட், நைக்கரக், ஹவுசன், லாரன், இல்வர்சம் கிட்டத்தட்ட ஒரு 75லேருந்து 80 கிலோமீட்டர் வந்துடும். ஜாலியாக சைக்கிள் ஓட்டுன்னு இந்த வெதரையும் என்ஜாய் பண்ணுகிறேன். நம்ம பழைய அதே இது போன சைக்கிள் தான். சூப்பரான ஒரு காட்டுப்பாதை. இந்த இடத்துல நான் சைக்கிள் ஓட்டும்போது சுத்தமான காற்று கிடைக்கும். பாரன் வந்துட்டேன். நேராக போன ரயில்வே ஸ்டேஷனு. இதுதான் நெதர்லாந்துடைய ஆளில்லா ரயில்வே கேட். ஏற்கனவே என்னுடைய இன்னொரு பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்க மக்களே, இதுதான் நெதர்லாந்துடைய விரைவு சாலை. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.